ஆ டேய் போலாம்டா. சரி இரு அண்ணா கொஞ்சம் சீக்கிரமாக கொடுண்ணே. தம்பி உரிமையாக தான்ப்பா கொடுக்க முடியும். நான் வயசானவன். இன்னும் என் வயசுல வந்தால் நீங்கள் என்ன தான் சாதிப்பீங்க? என்ன சாதிப்பீங்களாவா மச்சான்? இருறா அண்ணா, நீ 65 வயசில் சாதிச்சத நாங்கள் 30 வயசுலேயே சாதிச்சு சொன்னேன். புரியலல்ல? இவனா போதையில் தொங்குறான்னு நினைக்கிறீங்களா? லோ சுகரு 5 நிமிஷத்துக்கு மேலே சாப்பிட்லன்னா இதை பாருங்க மயக்க போட்டுருவான். உங்களுக்கு எப்போ முடி நடிச்சது? 40 வயசு. 40 வயசுலண்ணே. எங்கள் ஆளுக்கு பாருங்க இப்போயே முடி நடிச்சிருச்சு. அங்கே பார்த்தீங்களா ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான். நடந்து வாடா. எனக்கு முட்டு வலிடா, நான் வரலடா. அவன் இப்போவே கால் வலி மாத்திரை போட்டுருக்கானே, முட்டி வலி. உங்களுக்கு என்னென்ன தெரியும்? உடுப்பா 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 உடுப்பா. எனக்கு இப்போவே யோசிக்கிட்டு இருக்கு. சரி எவ்வளோ காசு தரணும்? 55 ரூபாப்பா. மச்சான் ஃபஸ்ட்டாக மறந்துட்டேன் மச்சான். கொஞ்சம் எத்தனை வரியா? பொண்ணாரு சரி எடுத்துட்டு மச்சான் வேர்க்கு போய் உட்காரலாமா? உட்காருங்க உட்காருங்க.